மனசுலதான் நம்ம நிறுத்திட்டு வரணும் மாதாஜி. ஆமா, எவ்ரிதிங் யூ ஹேவ் டு இங்கதான் ஹிருதயத்துல தான் வச்சுக்க முடியும் அதெல்லாம். ஆனா சில போட்டோஸ் எல்லாம் இருக்கு. Mataji, sorry for disturbing you. Azithromycin 500 milligram, only 3 tablet, madam. 3 days எடுத்துக்கங்க. நல்ல சளி இருக்கு. 4x cough syrup எடுத்து கொடுங்க. ஒரு விட்டமின் சி வந்து டெய்லி எடுத்துக்கங்க மேடம். அப்ப you won't get it like this. இல்ல விட்டமின் சி 500 மில்லிகிராம் சோலா பண்றதுன்னு இருக்கு, சூ பண்றாப்லையும் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துங்க. இல்ல பெரிய நெல்லிக்காய்ல அது கூட சாப்பிட்டீங்கன்னாக்க அது அடிக்கடி பிடிக்காது மாதாஜி. மாத்திரை சாப்பிடுறதுக்கு இல்ல, பதிலா அங்க பெரிய எத்தனை தண்ணி இல்லையா, நிறைய தண்ணி குடிச்சோம் இல்லையா. அதான் அம்மா இப்ப நேத்து தான் சரியா சொல்றீங்க. ஆமா, இன்னைக்கு நேத்து கிளம்பும் போதுதான் எனக்கு வந்துச்சு, அங்க போன பிறகு வரல. ஆஃப்டர் அங்கிருந்து கிளம்பும் போதுதான் தொண்டை வலி ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு. சரி, உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் இல்லைன்னு அர்த்தம் மாதாஜி, வேற ஒண்ணும் இல்ல. ஆமால, ஏஜிங் ஆகுது, ப்ரொடெக்ட் பண்ணிருக்கோம். ஆமா, அங்க இருக்கிற வரைக்கும் எதுவுமே தெரியல. கிளம்புன போதுதான் தொண்டை வலி இருந்தது. இப்ப நான் ஒன்லி 3 days மஞ்சளும் உப்பும் போட்ட பிறகு வலி போயிடுச்சு. பட் இந்த இது வந்து வெரி நைஸ் யாத்ரா. இட் இஸ் லைக் மெஸ்மரைசிங் இல்லையா, அப்படியே மெய் சிலிர்த்து போகக்கூடிய யாத்திரை தான் இது. மாயாப்பூர் வந்து டிஃபரெண்ட் பாவம், அங்க வந்து இது வந்து டிஃபரெண்ட் பாவமா இருந்தது எனக்கு. இந்த ரியலைசேஷன் எல்லாமே வந்து ஸ்டில் எல்லாருமே அங்க இருக்கிற மாதிரி எனக்கே ஒரு ஃபீலிங் வருது. ஆனா நம்ம கண்ணுக்கு பாக்குறதுக்கான இந்த ஊனக்கண்களால பார்க்க முடியாது, அவ்வளவுதான் நம்ம சொல்லணும். வெரி நைஸ். எல்லாருமே வாழ்க்கையில ஒரு வாட்டி பிருந்தாவனம் போயிட்டு வரோம். எங்க போகணுமோ இல்லையோ பிருந்தாவனம் கண்டிப்பா போயிட்டு வரோம். பரிக்கிரமா ஒரு வாட்டினா பண்ணிடணும். that one thing will be there. So நேத்து காலையில ராதா கோவிந்த், ராதா கோபிநாத் இது ரெண்டும் பார்க்கணும்னு சொல்லிட்டு நானும் உஷா மாதாஜியும் போனோம். ஓகே, ஸோ அங்கன்னா 5:15 மணிக்கு நம்ம இஸ்கான் டெம்பிள்ல இருந்து கிளம்புன போது அவங்க 8:30 மணிக்கு தான் திறப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு கோயில் சுத்தமா போல, ஒரு கோயில் வந்து போனப்போ நட சாத்திட்டாங்க காலையில 5:15. 8:30 மணிக்கு தான் திறப்பாங்க. சரி, புஷ்ப மாலை மட்டும் கொடுத்துட்டு நானு வந்துட்டேன். நமக்கு இன்னைக்கு அவ்வளவுதான் பிராப்தம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தசாரதி வரு கேட்டப்போ பங்கே பிஹாரி நான் போல, வரீங்களா பிரபுன்னு கேட்டதுக்கு எஸ் ஓஎஸ் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே வந்தாங்க. ஃபர்ஸ்ட் பங்கே பிஹாரி போகணும். அங்கிருந்து அவருக்கு வந்து ராதா வல்லப மற்றும் ராதா ஷாம் சுந்தர் போகணும்னு அவருக்கு மனசுல இருந்துச்சு. அங்கிருந்து அப்படியே ஜஸ்ட் வாக்காவே வந்து ராதா ஷாம வல்லப எல்லாமே ஒரே இடத்துலதான் இருக்கு. பட் என்னன்னா நமக்கு வந்து அது ஒண்ணுதான் நேற்று ரியலைசேஷன் எனக்கு புரிஞ்சது. ஒரு இடத்துக்கு போனா எல்லாமே சக்கன்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஒரு வாட்டி தர்ஷனம் கொடுக்கறதுல தப்பு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வி ஷுட் கோ இன் டெப்த் அபவுட் த பக்தி பாவம், இதை பத்தி அந்த ஸ்தலத்தினுடைய வரலாறு, எங்கெல்லாம் என்னெல்லாம் லீலைகள் நடந்தது, அந்த லீலைகளுடைய மகிமை அப்படிங்கிற இன்றைய வரைக்கும் அது எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இல்லையா, யாத்திரை போறது போய் கபகபான்ட்டு அந்த டீட்டிஸ் முன்னாடி போய் நின்னுக்கிறது, யாருக்குமே வந்து தர்ஷன் கொடுக்க முடியாம நின்னுக்கிறது இது கிடையாது. சவுத் மாதிரி நார்த் வந்து ஆர்கனைஸ்ட் கிடையாது. நமக்கெல்லாம் வந்து கியூ சிஸ்டம் இருக்கும் இல்லையா. ஸோ சிங்கிள் இல்லைன்னா டபுள், மேக்சிமம் 10 பேர் வந்து போய் விழுற மாதிரி இருக்கு. அப்புறம் திருப்பதியில வந்து கடைசியில வந்து கூடும்போது எல்லாருமே வந்து நின்னுக்குறோம் இல்லையா. ஆனாலும் அப்புறம் உள்ள போகும்போது கியூல சிங்கிள் தான் இல்லையா. அந்த சிங்கிள் இது வந்து அந்த மெயின்டைனே கிடையாது அந்த இடத்துல. ஸோ அந்த ஜனங்க தான் அப்படி இருக்காங்கன்னா, நம்ம ஜனங்களும் அங்க போன பிறகு நமக்கும் வந்து தர்ஷனம் கிடைக்காதோன்ட்டு அவங்க மேல போய் விழுந்துடுறோம் நம்மளும். இட் இஸ் தட் வாஸ் ஒன் திங் வாஸ் நாட் பிளான்ட் வெல் அங்க இந்த இடத்துல. ஸோ இது ஒண்ணு நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ அதனால நம்ம பொறுமையோட வந்து பார்த்தோம்னா அதாவது ரமன் ரேத்தி என்ற இடம் வந்து அதாவது சின்ன பிராயத்துல கிருஷ்ணரும் பலராமரும் ஆடி பாடிய விளையாடிய அந்த இடம். அந்த இடத்துல வந்து ரொம்ப அழகா எல்லாருமே வந்து மணல்ல உருள்றாங்க. அது என்ன ஐதீகம்னாக்கா, வாட் எவர் சின்ஸ் நம்ம கிட்ட என்ன பாவங்கள் இருக்கோ அது எல்லாமே அந்த மணல்ல நாம உருளும் போது நம்ம விட்டு நீங்கன்ற
ஐதீகம் என்று சொல்கிறார்கள். ஆனா நாம வந்து அந்த பாவத்தை விடுத்துட்டு இந்த சின்ன பாதங்கள் கொண்ட இல்லையா பகவான் அந்த ஸ்தலத்துல வந்து ரொம்பவுமே விளையாடி இருக்கார் அவருடைய சகாக்களோட அப்படின்னும் பொழுது அந்த பாதங்களை வந்து நாம அந்த அந்த மணலை அந்த மண்ணு வந்து நாம நம்முடைய உடல் எல்லாமே வந்து படுறது வந்து ரொம்ப நல்லது. தட் இஸ் எ டிவைன். அந்த பாவத்தோட நாம பண்ணணும்னு சொல்லிட்டு கீர்த்தன் பண்ணாங்க எல்லாமே ரமன் ரெட்டி. சோ ராதாராணி எங்க பிறந்தாங்க யாருக்காவது தெரியுமா? பர்சானா. இல்ல, ராதாராணி பிறந்தது ராவல். ஓகே, அவர் பிறந்த பிறகு அதாவது அவர் கண்டெடுக்கப்பட்டது ராவல்ல கண்டெடுக்கப்பட்டு அங்க வந்து பூதங்கள் அப்படின்னா இந்த அசுரர்களுடைய தொல்லை தாங்க முடியாம என்ன பண்ணாரு, அவங்களுடைய தந்தை ரிஷபானு இல்லையா மன்னர் வந்து பர்சானாவுக்கு வந்து வந்துறார். ராதைக்காகவே ஒரு பெரிய அரண்மனை கட்டி ஓகே அங்க வந்து அவங்க இருந்தாங்க. ஸோ கண்டெடுக்கப்பட்டது ராவல்ல தான். அதுக்கப்புறம் வந்து பர்சானா இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு என்ன இடம் மாதாஜி கண்டெடுக்கப்பட்ட? ராவல் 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 ராவல். அங்க குழந்தை தவளை மாதிரி இருப்பாங்கல்ல மாதாஜி ராதாராணி. ஆமா, அந்த இடத்தான். ஸோ இந்த வளையல் அங்கதான் இது பர்சானாலதான் வாங்கினேன். ஓஹோ, இந்த வளையல் நான் வளையல் அங்கே இங்க வச்சுட்டு போயிட்டு 2 நாள் வளையல் இல்லாம நல்லா இருந்தது அங்க. சரி ஞாபகமா வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாங்கணும். அதுக்கப்புறம் விருந்ததேவி அந்த இடத்துக்கு போனோம். துளசி மகாராணி ஃபர்ஸ்ட் துளசி மகாராணி இங்க வந்து அந்த இடத்துல எல்லாமே பியூரிஃபைடு. அங்கேயும் 2 குண்டு உண்டு. அந்த குண்டு பேர் மறந்துட்டேன், 2 நாள்லயே மறந்துட்டேன் பாருங்க. ஐ திங்க் சர்ச் பண்ணா கிடைச்சிரும், அது ஒரு கஷ்டம் இல்லை கோர்வையா ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதி உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். நீங்க அதை வச்சு உபயோகப்படுத்திக்கோங்க. ஆனா என்னன்னா இல்லைன்னா ஒரு செஷன் கூட எப்பயாவது நான் கொடுக்குறேன் நான். ஆனா அதை ப்ரிப்பேர் பண்ணி தான் பண்ணணும். வித்தின் 1 or 2 days நடக்காது. கொஞ்சம் உடம்பு நல்லா ஆகணும், அப்புறம் அதை ப்ரிப்பேர் பண்ணி நான் கொடுக்குறேன் நான். அந்த சைத்தன்யா பாகவதம் புக்ஸ் வாங்கிட்டு வந்தேன் நான். ஸோ சம்திங் இஸ்கான் ரிலேட்டட் ஏதாவது நம்ம போயிட்டு நம்ம ஏதாவது வாங்கணும், பிரபுபாதருடைய இதில் வந்து நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு மனசு இருந்தப்போ சரி சைத்தன்ய பாகவதம் செட் 7 books. இப்போ மாதாஜி உங்களுக்கு வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ நான் இந்த கிருஷ்ணா புக் ரீடிங் முடிஞ்ச பிறகு ஐ வில் ஸ்டார்ட் வித் சைத்தன்ய பாகவதம். ஓகே, அதுல நான் சரிதாமிரதத்தை சொல்ல மாட்டேன், வெறும் சைத்தன்ய பாகவதம் சரிதாமிரதத்தை வந்து அந்த இடத்துல கவர் பண்ணுவேன் நான். இந்த பாகத்துல அதை ஃபர்ஸ்ட் நான் செக்ரிகேட் பண்ணேன். இதுல இல்லாதது அதுல மாதாஜி படிச்சேன். ஆமா, அதுல எல்லாமே லீலைகள் மாதாஜி. இதுல வந்து அவருடைய சரிதை மட்டும் எழுதுறாங்க. இங்க உங்களுக்கு லீலைகளை பற்றி நிறைய இருக்கா இல்லையா. ஒன்லி டெக்னிக்கல் தத்துவங்கள் மட்டும் தான் நீங்க படிக்கிறீங்க இல்லையா. ஆனா அந்த ஸ்வீட் பார்ட் எப்படி நீங்க கிருஷ்ணா புக் வந்து நீங்க 10வது கேண்டோ பாகவதம் இல்லையா, அது எவ்வளவு வந்து மாதிரி நமக்கு அது பருகணும் இல்லையா, அந்த ரசத்தை பருகணும் நம்ம. அப்படி ஒரு பக்தி ரசம் அதுல இருக்கும். ஸோ அது மாதிரிதான் சைத்தன்ய பாகவதம் கூட. ஸோ எனக்கு சாஃப்ட் காப்பி இதெல்லாம் எதுவுமே இல்லாதனால நான் புக்கே வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த புக்கு 7 books வந்துருக்கு. நான் இப்ப மெதுவா படிக்கிறதுக்கு இறைவனுடைய அருள் அங்கேயே பிரார்த்தனை பண்ணிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ லெட் மீ ஸ்டார்ட். இந்த பாகவத் ஆதிலீலையினுடைய புக்கும் இதுவும் 2 கம்பேர் பண்ணி 2 எங்க மேட்ச் ஆகுது அப்படிங்கறதெல்லாம் பார்க்கணும். எது மேட்ச் ஆகலையோ அது மட்டும் நிறைய ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கணும். ஓகே, ஆஃப்டர் கிருஷ்ணா புக் ரீடிங் கண்டிப்பா எடுப்பேன் நான். ஓகே, வில் சி how many days வீக் எடுக்கலாம் அப்படிங்கறதையும் அப்புறமா டிசைட் பண்றேன் நான். ஏன்னா வீக்லி 1 கிளாஸ் எடுத்தா அது சீக்கிரத்துல முடியாது. ஓகே, ஸோ அதை நம்ம எப்படி பண்ணலான்றது அதுக்குள்ள நம்ம பாகவதம் கூட நம்ம ஓரளவுக்கு இந்த 4th கேண்டோ முடிச்சு 5th கேண்டோ போயிடுவோம். ஏன்னா இந்த இது என்னது கிருஷ்ணா புக் இன்னும் ஒரு 20 சாப்டர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா. 20 weeks மினிமம் வச்சுட்டா கூட 20 வாரங்கள் வச்சுட்டா கூட எத்தனை மாசம் வருது, 4 மாசம் 5 மாசம் இருக்கு. ஸோ அது முடியறதுக்கும் இந்த 4th கேண்டோ முடியறதுக்கும் இதுவா இருக்கும் இல்லையா. அப்புறம் உங்களுக்கு சிங்கிள் புக் தான் எல்லாமே. 5th 6th 7th 8th 9th வரைக்குமே சிங்கிள் புக்.
10th கேண்டும் நான் எடுக்க போறது இல்லை. ஆனால் ஈஸியில் நம்ம ரிஜாய்ஸ் பண்ணி படிக்கலாம். அப்புறம் 11th and 12th வாசிக்கலாம். சரியா? ஓகே, அது வண்டர்ஃபுல் ட்ரிப். ஆனா நம்ம இவ்வளவு பேசுறோம், இவ்வளவு நாங்க கேக்குறோம். போகும்போது இவ்வளவு தெரியாதனால கொஞ்சம் என்ஜாய் பண்ண முடியல. நாங்க நோ போனோம் ப்ராப்ளம். எல்லா இடத்துக்கும். கரெக்ட். தெரிஞ்சு என்ஜாய் பண்றது வந்து தெரிஞ்சு நிறைய போயிருந்தா மனசுல இன்னும் நல்லா இது பண்ணிருக்கலாம். பக்தி பாவத்தோட. ஆனாலுமே இப்ப தெரிஞ்சு போன நம்ம பக்தர்கள் கூட அந்த முதிர்ச்சி இல்லை. தட்ஸ் வாட் ஐ வாண்ட் டு டெல். ஐ ஆம் வெரி மச் இனிமே யாத்திரைக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆயிடுச்சு. விட்டு கொடுக்கக்கூடிய பாவம், அதாவது அந்த நிலை. ஸோ இன்னும் நாம பௌதிகவாதியா தான் இருக்கும். ஆஃப்டர் ஹியரிங் சோ மச், நிறைய கேட்ட பிறகு கூட நாம் இன்னும் பௌதிக தளத்துல தான் இருக்கும். தட் வாஸ் ஒன்லி ஒரி ஐ ஹேட் ஆக்சுவலி. அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு. யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாதுன்றதுக்காக நான் எதுவுமே பேசல. நான் வந்துட்டேன். நம்ம மக்களே, அடுத்த மக்கள் இன்னும் அதே மாதிரிதான் இருக்காங்க. அவங்கள பத்தி பேசுறதுக்கு நமக்கு we don't have any right இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு நாம எதுவும் we have not done any சேவாஸ் இல்லையா? சவணமோ கீர்த்தனமோ எதுவுமே நம்ம அவங்களுக்கு பண்ணல. தட் இஸ் how the nature is. அவங்களும் இருந்தாங்க, அவங்களும் அந்த மாதிரிதான் இருக்காங்க எல்லா லாங்குவேஜஸ்லயுமே. ஆனா நாம அப்படி கிடையாது. இந்த பக்தி வைபவ கூட பண்ணிட்டு இருக்கோம். பக்தி வைபவ பண்ணிட்டு இருக்கும் போது கூட இவ்வளோ பகவானை பத்தி கேட்டிருக்கோம். அங்க போய் நேரா பார்த்துட்டு இருக்கோம். ஆனாலும் அந்த அடமென்சி இல்லையா, நான் சொன்னதுதான் ரைட், நான் சொல்றபடிதான் எல்லாம் நடக்கணும் இல்லையா, விட்டு கொடுக்காம பேசுறது, ஐ வாஸ் ஏபிள் டு see. அது என்ன அதுனா அந்த வைப்ரேஷன் அந்த இடத்துல அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்க வேண்டாமேன்னு மனசு மட்டும் தான் தோணிட்டு எனக்கு. ஓகே, லெட் அஸ் மூவ் ஃபர்தர். இப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவரவர்களுடைய செயல்பாடுகளை நம்ம எங்கேயுமே தடுத்து நிறுத்த முடியாது. அதனால நம்ம சைலண்டா போறது பெஸ்ட். சொல்ற வரைக்கும் தான் சொல்ல முடியும் இல்லையா? அந்த மாதிரி எல்லாருமே குறை நிறைகள் தான். ஆனா ஐ டோன்ட் நோ, பிகாஸ் we are becoming aging, நம்மளால மாத்திக்க முடியாதோ இல்ல that's how we are built in, அப்படியே நம்ம வாழ்ந்துடலாம் நினைக்கிறோமோ, ஐ டோன்ட் நோ எனிதிங். எனக்கு எதுவுமே புரியலப்பா. ஐ எம் letting it worry. துளசி செடியா இருந்ததா மரங்களா இருந்ததா மாதாஜி? அங்க ஏதோ மரம் எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்களே, துளசி. எந்த துளசி மரம் எல்லாம் எதுவுமே இல்லை. துளசி மரமே இல்ல, வெறும் செடிகள் தான் எல்லாம். ஆமா, துளசி தேவிக்கு துளசி தேவி இருக்காங்க அந்த இடத்துல, விருந்த தேவி இருக்காங்க. அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கோயில் அந்த ஒரு இடம் தான். வேற எங்கேயுமே கிடையாது. ஓகே, ஸோ நிறைய நம்ம பிரஜல்பாவ விடணும். ஆன வரைக்கும் நம்முடைய குறைகள் என்னன்றதை மட்டும் யோசிக்கணும். அடுத்தவர்களுடைய குறைகளை நம்ம விடுத்துடணும். மாதாஜி, how is your trip? Trip was very very மாதாஜி, wonderful. எப்படி இருந்தது உங்க ட்ரிப்? எப்படி இருந்தது? I'm speaking, நான் பேசுறது கேட்கலையா யாருக்கும்? அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. அததான் சொல்லிட்டு இருக்கேன். சடனா நம்ம என்னுடைய மைக் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு ஒரு டவுட். இல்ல கேட்கல. இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி. மாதாஜி, உங்க ட்ரிப் எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? அததான் மாதாஜி சொல்லிட்டு இருக்காங்க. இப்பதான் வந்திருக்காங்க. சொல்லிட்டு இருக்கலாம் இருக்காங்க. மாதாஜி, டிஃபிகல்டிஸ் இருக்கும். 10 பேர் இருக்கிற இடத்துல நிறைய ப்ராப்ளம் இருக்கும், இல்லாம இருக்காது. நமக்கு வேணுங்கிறத அந்த பிருந்தாவன் அழகா ரசிச்சுட்டு வந்துட வேண்டியது, அவ்வளவுதான். அங்க அழகு ரசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல மாதாஜி. யூ ஹாவ் டு ரியலைஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ ஒன்லி ரியலைசேஷன்ஸ் மட்டும்தாங்க நமக்கு புரிஞ்சுக்கணும். ஸ்தர வரலாறு தெரிஞ்சுக்கணும், மகிமைகளை புரிஞ்சுக்கணும். அதை நம்ம பக்தி பாவம் கொண்டு உணர்றதுக்கு பார்க்கணும், அவ்வளவுதான். நத்திங் எல்ஸ் டு என்ஜாய் தேர். ஓகே, ஸோ தட் இஸ் ஒன். அங்க உட்காந்து அழகா சாண்டிங் பண்ணிட்டு வந்துட வேண்டியது, அவ்வளவுதான். ஸ்ரவணம் கீர்த்தனம் எல்லாம் பண்ணிட்டு ஜாலியா வர வேண்டியது. ஹலோ, மக்கள்லாம் வந்து டிஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. நானுமே அப்படிதான் ஒரு 20, 40, 50 பேர் கூட டூர் போவேன். நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அது ஒன்றும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்மளோட அவங்க வரமாட்டாங்க. நம்ம உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருப்போம், அவள் வந்து வேற ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. No, that is not at all an issue.
that and all no problem. Okay, so only the bhavam we need to implement. அதை தான் நம்ம வந்து முன்னுக்கு கொண்டு வரணும். ஓகே, தட்ஸ் இட். குறைகளாவே நம்ம இருக்கக்கூடாது, we need to make it நிறைகளா இருக்கணும், அவ்வளவுதான். See, எங்க நம்ம லேக் இருக்கிறோமோ அது மேலதான் நம்ம ஒர்க் பண்ணணும். எங்க நம்ம வந்து ஆல்ரெடி we have reached some good level, அது தானாவே வந்து நடந்துட்டு போயிட்டே இருக்கும் பிராக்டிஸ் பண்ண. எங்க நம்ம பிராக்டிஸே பண்ணலையோ அந்த பாகத்தை நாம கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணணும். ஆன வரைக்கும் பிரஜல்பா, திஸ் இஸ் மை டேக் ஹோம். நான் அங்கிருந்து வந்தப்போ வித் ஆல் ஆஃப் யூ ஐ நெவர் ஸ்பீக் மச். உங்களோட எல்லாம் நான் அந்த அளவுக்கு குறைகளோ இல்ல வந்து பேச மாட்டேன். வெரி ரேர்லி அந்த இன்சிடென்ட்ல யாராவது கேட்டாங்கன்னா மட்டும் தான் நான் சொல்லுவேன், அவ்வளவுதான். மத்தபடி ஐ இக்னோர் ஆக்சுவலி. இல்ல நீங்க பண்றது குறைகள் எல்லாம் நீங்க சொல்லல, இது மாதிரி இருந்தா நல்லது. பக்தி மார்க்கத்துல பட் வித் மை ஃபேமிலி ஐ வில் டெல் திஸ் இஸ் ஸ்ட்ரிக்ட்டா தான் நான் சொல்வேன். இல்ல அது கரெக்ட், நீங்க பேசறதுல தப்பு எதுவுமே கிடையாது. அந்த பாவத்தை வந்து கண்டிப்பா மாத்திக்கணும். நிறையவே வந்து பாசிட்டிவா வந்து எடுத்துட்டு போகிறதுக்கான அந்த அதாவது நிறையவே வந்து நம்ம வந்து அத பாசிட்டிவா சொல்லி அவங்கள வந்து மாத்துறதுக்கான மார்க்கத்தை தேடிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ரியலைசேஷனோட தான் நான் வந்திருக்கேன். திஸ் இஸ் மை ரியலைசேஷன். ஓகே ஓகே, நம்ம இன்னைக்கு 6th ஸ்லோகம் போலாம். இருக்கக்கூடிய இந்த 2 ஸ்லோகத்தை முடிக்கலாம், டைம் இருந்தா அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இது பிரேயர் சொல்லல நான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்துத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய चक्षुर्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिवपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ துவாரகா யாத்திரையின் போது அமைதி காத்து என்ன தெரிஞ்சுக்கணும்ன்றத வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதை நீங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க, யாரெல்லாம் துவாரகா யாத்திரை போறீங்களோ. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஆறு. அசம்சக்த சரீரே அஸ்மின் அமுனோத்பாதிதே கிருஹே அபத்யே த்ரிவினே வாபி கிருஹ குர்யான் மமதாம்புதஹ. அசம்சக்த பற்றில்லாதிருக்கின்ற ஷரீரே உடலுக்கு, அஸ்மின் இந்த, அமூனா உடல் போன்ற, இது போன்ற உடல் சார்ந்த உணர்வு, உத்பாதிதே செய்யப்பட்டது, கிருஹே வீடு, அபத்தே குழந்தைகள், மமதாம் நெருங்கிய தொடர்பு, புதக அறிஞர்கள். உடல் சார்ந்த, இப்போ யார் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறது? பகவான் வந்து யாருக்கு சொல்லிட்டு இருக்காங்க? பிருது மகாராஜுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, அறிவுரைகள். உடல் சார்ந்த உணர்வின் பால் தொடர்பில்லாத அறிஞர்கள் எவ்வாறு உடல் சார்ந்த வீடு, குழந்தைகள், செல்வம் போன்ற உடலியல் பொருட்களால் பாதிக்கப்படுவர் இல்லையா. அதாவது இந்த நான் ஆத்மா, நான் உடல் அல்ல அப்படின்னு அந்த பாவத்தை உணர்ந்தவங்க, அவங்க வந்து தனக்கும் வந்து ஒரு ஃபேமிலி லைஃப் இருந்தா அதெல்லாமே வந்து உடல் சார்ந்ததுதான் இல்லையா. அதாவது ஆத்மாவை காணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அந்த அறிஞருக்கு இருக்குமே ஒழிய அந்த குடும்பத்தினருக்கு கண்டிப்பா இருக்காது. அப்ப அந்த குடும்பத்தினர் எல்லாருமே பௌதீகமா செயல்படும் பொழுது அவரும் அந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்துதான் அவங்களோட பேசணும் இல்லையா. உடல் தளம், அதுக்கப்புறம் வந்து மனத்தளம் இல்லையா, அதுக்கு அடுத்து வந்து ஆத்ம தளம், இப்படி நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. அந்த நாலேஜ், ஸோ அந்த மாதிரி ஆன்மீகம், நாலேஜ் ஞான தளம், அதுக்கப்புறம் தான் வந்து ஆத்ம தளம்.
சோ புலன்கள் தலம், உடல் தலமான பிறகு புலன் இல்லையா? அந்த புலன்கள், அதுக்கு அடுத்து வந்து ஆஹ் மனதளம் இல்லையா? அதுக்கு அடுத்து வந்து ஞானம், அதுக்கு அடுத்து வந்து ஆன்மா. இப்படி ஒரு படிப்படியா வந்து உணரக்கூடிய தன்மை வரணும். இப்போ ஆன்மீக தளத்துல, அந்த ஆன்ம தளத்துல இருக்கிறவருக்கு வந்து அசோசியேஷன் எல்லாமே ஆன்மீக தளத்துல நம்ம எல்லாருக்குமே அப்படிதான் கிடைக்குதா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? நம்ம வீட்லயே வந்து வெவ்வேறு விதமான உணர்தல் தளத்துலதான் எல்லாருமே இருக்காங்க. சில பேர் முழுமையா பௌதீகத்துல இருப்பாங்க, சில பேர் பாதி பௌதீகம் பாதி ஆன்மீகம் இல்லையா? அந்த மாதிரி நிலையில இருப்பாங்க. எவ்வளவு பர்சன்டேஜ் என்பது நமக்கு அந்தந்த நபருடைய, அந்தந்த மனிதனுடைய உணர்தலை கொண்டுதான் நம்ம சொல்ல முடியும். அதனால நாம் எந்த தளத்துல இருக்கிறோமோ அந்த தளத்துல இருந்து எல்லார்ட்டையும் நம்ம பேசக்கூடாது. நாம யாரோட பேசிட்டு இருக்கோமோ அவர்களுடைய தளத்துக்கு நாம வந்து பேசணும் இல்லையா? நம்மளை விட கீழே இருக்கிறவங்களா இருந்தா அந்த தளத்துக்கு போய் பேசணும். கீழேனாக்கா நாட் பை பர்த் அந்த மாதிரி கிடையாது, அவங்களுடைய உணர்தல் இல்லையா? பக்தி பாவத்தினுடைய அளவு, அவங்க பேசக்கூடிய விதத்துல இருந்தே நாம அதை கண்டிப்பா இவர் பௌதிகவாதியா ஆன்மீகவாதியா, இதுல அவங்களுடைய இன்க்ளினேஷன் எதோட இருக்கு, இது எல்லாமே நாம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, சோ அப்படி அந்த அவங்களுடைய அந்த லெவலுக்கு போய் நாம வந்து பேசணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. அப்போ அவங்க வந்து நம்ம எது சொன்னாலுமே கேட்டுக்கக்கூடிய அந்த பாவத்தை கொண்டு வருவாங்க. இப்ப அவங்க வந்து உடல் தளத்துல இருந்து, நாம் ஆன்மீக தளத்துல இருந்து நாம வந்து நீ ஆன்மா, அதாவது என்னது, அத உடலுக்காக நீ வருந்தாதுன்னு சொன்னா, அவங்க ஒருத்தருடைய உயிர் வந்து ஊசலாடின்னு இருக்கு, அவங்கள போய் கன்சோல் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி பேசணும்னா அது ரைட்டான ஒரு கம்யூனிகேஷனா கண்டிப்பா கிடையாது இல்லையா? அந்த துக்கத்தை நாம வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளணும். அவருடைய இழப்பு வந்து நாம அவங்களுக்கு வந்து கடினமான ஒரு சூழ்நிலை தான் அப்படிங்கறத வந்து நாம உணரணும். இவந்தோ அந்த பாடிலி பிளாட்ஃபார்ம், இந்த உடல் கண்டிப்பா நம்ம இறைவனுடைய, இதுவும் வந்து பகவானுடைய ப்ராப்பர்ட்டி தான். அப்படி இருக்கும்பொழுது இதை வந்து நாம பேணி காக்க வேண்டியது நம்முடைய கடமையும் கூட. அதனால எந்த இடத்துல பிலாசபி பேசணுமோ அந்த இடத்துலதான் பிலாசபி பேசணும். எல்லா இடத்துலயுமே வந்து ஏகமா பிலாசபியை நாம ஊற்றக்கூடாது. ஓகே, அதுதான் அறகுறையா தெரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிலாசபி லெவல். ஓகே, ஸோ இங்க உடல் சார்ந்த, அதாவது உணர்வின் பால், அதாவது பாடிலி கான்சியஸ்னஸ், ஓகே, அதன் பால் தொடர்பில்லாத அறிஞர்கள் எவ்வாறு வந்து உடல் சார்ந்ததுல இருந்து போன்ற பொருட்கள் இருந்து பாதிக்கப்படுவார்கள் என்பதை பற்றி விளக்கக்கூடிய ஸ்லோகம் தான். ஓகே, வேத சடங்குகள் எல்லாம் முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காகவே செயல்படுகிறார். இதுதான் 100% இல்லையா? வேத சடங்கள் சர்வஸ்ய சாகம் எழுதி சன்னி விஷ்டோ மத் பிரஹராதம் அப்போகனம் ச வேதைச்ச சர்வை அகமேவ வேத்யோ வேதாந்த வேதவித் சாகம். ஓகே, அதாவது ஐ திங்க் 1 or 2 வேர்ட்ஸ் நான் மிஸ் பண்ணியிருப்பேன், எனக்கு ரீகலெக்ட் பண்ண முடியல. அபோகனம் அந்த மத்த ஸ்மிருதி இல்லையா? ஸ்மிருதி ஞானம் அபோகனம் அங்கதான் நான் எங்கேயே விட்டுறேன். சோ அப்படி அவரிடமிருந்துதான் ஞாபக சக்தியும் மறதியும் வருது நமக்கு. வேதங்களால் வந்து உணரப்பட வேண்டியவரும் பகவானே தான், அவருடைய லீலைகளை தான், அவருடைய இயல்புகளை தான், அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம் சரியா? அதனால வேத சடங்குகள் எல்லாம், ஆனா நாம் என்ன பண்றோம், அதை வந்து நம்முடைய பௌதீக லாபத்திற்காக தான் யக்னங்கள் செய்யறோம். அதுதான் மிக தவறு. யக்னங்களுடைய நோக்கமே இறைவனை திருப்திப்படுத்துதான். ஏன்னா அவர் தான், அதாவது சுப்ரீம் என்ஜாயர் இல்லையா? சோ அவருடைய என்ஜாய்மெண்ட், இப்ப கூட நீங்க சைத்தன்ய சரிதாமிரத்துல வாசிச்சுட்டு இருக்கீங்க, கிருஷ்ணர் மட்டும்தான் வந்து என்ஜாய் பண்ணுவார் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். சென்ஸ் கிராட்டிபிகேஷனாலே காமனா நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதாவது ஆன்மீக உலகத்துல ஏற்படக்கூடிய அதாவது அதாவது சந்தோஷம் இல்லையா? அப்படின்னா அது மென்மையான ஒரு சந்தோஷம், அதாவது பேரானந்தம் அப்படின்ற சொல்லணும். பேரானந்தம் வந்து எதனால வரும்னா பௌதீகத்துல ஏற்படக்கூடிய புலன்களால செயல்படுத்தக்கூடிய ஆனந்தத்தை போன்றது கிடையாது. கேட்பதால, சொல்வதால, செயல்படுவதால இல்லையா, அதனால ஏற்படக்கூடிய இன்பங்கள் அனைத்துமே ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள், அங்கே பௌதிகம் என்பதே கிடையாது. அதனால கிருஷ்ணா இஸ் த ஒன்லி என்ஜாயர் தேர் அப்படின்னா, அந்த அதாவது விராக என்ன சொன்ன அந்த இடத்துல என்ன மாதாஜி என்ன ஸ்லோவா எடுத்தாங்க, லலிதாவா, விராக லலிதாவா
யூனோ ஐ திங்க் அந்த ஒரு வேர்டு தான் எனக்கு ஞாபகம் வருது இப்போ நீங்க கிளாஸ் படிச்சதுல. ஸோ இங்க ராமானந்த ராய் மற்றும் வந்து அதாவது சைத்தன்ய மகாபிரபுடைய உரையாடல். மகாபிரபு வந்து லீலைகளை வந்து அவருடைய பக்தர்கள் வாயில கேட்கணும்னு தான் ஆசைப்படுவார். அப்படின்னா பகவானே எங்க இருக்கார்? பக்தர்களோட மட்டும்தான் இருக்கார் இல்லையா? நம்ம இந்த பேய் ஆழ்வார், பூதத்தாழ்வார் இவங்க எல்லாரும் பத்தி கூட நம்ம ஆழ்வார்கள்ல படிக்கிறோம் இல்லையா? அவர்களுடைய நித்திய சேவைகளையும் படிக்கிறோம். எல்லாரும் நாயக பாவத்துலதான் செயல்படுறாங்க. சோ பகவான் எங்க இருக்காரு? அவங்களுக்கு மத்தியில வந்து இருக்கிறார் இல்லையா? சோ அப்படி பகவான், அதுதான் பேரானந்தம். அப்போ அந்த சமயத்துல பகவானுடைய புலன்கள் எல்லாமே ஆனந்தம் கொள்கிறது. அதுதான் அந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன். இறைவனுடைய சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அதுதான். பௌதீக சென்ஸ் கிராட்டிபிகேஷன் வேறு இல்லையா? நம்ம காதுல எல்லாமே பிரகல்பா விழுந்துட்டு இருக்கிறது. அடுத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்களா, எனக்கு அவன் அப்படி செஞ்சா இல்ல, அவன் இன்னைக்கு அனுபவிக்கட்டும் அப்படிங்கறத வந்து காதுல வாங்கிக்கிறோம் பாருங்க. அது காதுக்கு நாம கொடுக்கக்கூடிய சென்ஸ் கிராட்டிபிகேஷன். ஓகே, அதாவது நம்ம மனசு பிரகாரம் நமக்கு எது கேட்டா நாம சந்தோஷிப்போமோ அப்படிங்கன்னு பண்றோம் பாருங்க. புலன்களை இத போய் பார்த்தாதான் எனக்கு இந்த சினிமாவை நான் 10 வாட்டி பார்த்தேன் 11 வாட்டியும் பார்ப்பேன். தட் இஸ் கண்ணுக்கு நாம கொடுக்கக்கூடிய சென்ஸ் கிராட்டிபிகேஷன். சாப்பாடு பிரசாதமா இருந்தா கூட பிரசாதமாக தான் சாப்பிடணும் இல்லையா? பிரசாதம் இருது, அதாவது பிரசாதம் சொன்ன பிறகு எனக்கு வயிறு மட்டும் சாப்பிடக்கூடாது இல்லையா? தட் இஸ் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லையா? அது எல்லாமே பௌதீகம். பௌதீக சென்ஸ் கிராட்டிபிகேஷன் வந்து இந்த உடல் தேவைகளை மட்டும்தான் நம்ம செயல்படுத்தணும் இல்லையா? ஆனா ஆன்மீக இதுல வந்து வெறும் ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்ட ஆனந்தத்தை கொடுக்கறது, பரமாத்மாவுக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய செயல். ஸோ அந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் வேற. இந்த வேர்டிங்ஸ் மட்டும் நல்லா பார்த்துக்கணும். அங்கேயும் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்களே, இங்கேயும் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்களே, அப்போ இங்க பண்றதுதான் கிருஷ்ணர் கூட அங்க பண்றாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது அவர். ஓகே, சோ அங்கே முழுவதும் ஆன்மீக தளம், பேரானந்தம், இங்கே சிற்றின்பங்கள். அவ்வளவுதான். அந்த ஒரு வேறுபாடை நாம தெரிஞ்சுக்கணும். அது போலதான் இந்த ஸ்லோகமே ரொம்ப லிங்க்டு. சோ இவ்வாறு செய்வதன் மூலம் ஒருவன் பகவானை திருப்திப்படுத்துவது கிடையாது இல்லையா? அதாவது வேத சடங்குகள் எல்லாம் முழுமுதற்கு கடவுளான பகவான் விஷ்ணுவையே திருப்திப்படுவதற்காக செய்யப்படுகின்றன. அதுதான் ரூல், கிரவுண்ட் ரூல். இவ்வாறு செய்வதன் மூலம் ஒருவன் பகவானை திருப்திப்படுவதில்லை, மாறாக அவன் சொந்த புலன்களை திருப்திப்படுவதற்கு பலனளிக்கும் அனுமதியாகும். அதாவது அந்த யக்னங்கள் எது செய்யறாலுமே நம்ம என்ன யக்னம் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம சாஸ்திர விதிப்படி போகும்போது நமக்கு இது செஞ்சா இந்த காலகட்டத்துல நல்லது அப்படின்னு கைட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அங்க இறைவனுக்கு தான் நம்ம செய்வோம், கடவுளுக்காக தான் மந்திரங்கள் ஓதப்படும் எல்லாமே. ஆனா அதனுடைய மூல காரணம் எதற்காக செய்கிறோம் என்று பாருங்க. அதுதான் மிக முக்கியமே, இன்டென்ஷன் ஆஃப் த டிவோஷனல். அது ரொம்ப முக்கியமானது. எதற்காக இந்த திருத்தொண்டு புரிகிறோம் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில அதாவது புலன்களை திருப்திப்படுவதற்காக பகவான் அளிக்கும் அனுமதியாகும்னு சொல்லிட்டார். அது கூட அவர் அனுமதி கொடுக்கிறார் நமக்கு. இது வேண்டாண்டா, உனக்கு இந்த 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 ஒரு செயலுக்காக நீ இதை செய்யணும்ன்ற அவசியமே கிடையாது அப்படிங்கிறத வந்து மனசுக்குள்ள ஒண்ணு, அதாவது பக்தி பாவத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த உணர்வு கண்டிப்பா வரும். ஓகே, ஆனா அதையும் மீறி ஆசை என்ன பண்ணும், நம்ம இதை செஞ்சா அந்த பௌதிகத்தை அடையலாம் அப்படிங்கிற உணர்வு இல்லையா? நிறைய ஹோமங்கள் வந்து சிம்பிளா ஒரு குடும்பத்துல செய்யணும்னு நினைக்கிறதுக்காக செய்யறது கிடையாது. ஒரு சங்கடத்திற்காகவோ இல்லையா, ஏதோ ஒரு தொல்லையிலிருந்து மீள்வதற்காகவோ தான் நம்ம செய்யறோம். அதுதான் மேலும் நிறைய காசு சம்பாதிக்கணும், அப்படிப்பட்ட உணர்வு கொண்டவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நோக்கம் என்னவா இருக்கும், அவங்களுடைய பிரதிபலனை எதிர்பார்த்து செய்யறது. அதுதான் தவறானது. நம்ம எதை செய்தாலும் இறைவனுடைய, அதாவது இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய திருத்தொண்டு, அது இறைவனுக்கு சேரட்டும், இது பகவான் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய கிருபை அப்படின்றத வந்து ஏத்துண்டு செய்யறான்னா அங்கே வந்து அது அந்த பக்தியை பகவான் வந்து பேரானந்தமாக ஏற்றுக்கொள்வார். அது நம்ம என்ன செய்தாலுமே. ஆனா நம்முடைய சொந்த புலன்கள் திருப்திப்படுத்துவதற்கு வந்து பகவான் வந்து அதை ஏத்துக்கவே மாட்டார். ஆனாலும் அனுமதி வழங்குகிறார். ஏன்னா நமக்கு அது சிறு சுதந்திரத்தை பகவான் கொடுத்திருக்கார், டிசிஷன் மேக்கிங் இல்லையா, தீர்மானம்.
சோ உள்ளுக்குள்ள இது ரைட்டுன்னு சொன்னாலும் நம்முடைய மன உந்துதலால நம்ம வந்து ராங்கான ஒரு பாதையை வந்து நாம எடுத்துக்கோம். மேலும் வந்து புலனுகர்ச்சி அதாவது புலனுகர்ச்சியில் சேர்ந்த உலகாயுதவாதிகளுக்கு அவர்கள் புலனுகர்ச்சிகளை திருப்திப்படுத்துவதற்காக அளிக்கப்படும் அனுமதி அல்லது உரிமமே இது போன்ற வேத சடங்குகளை செய்வது என்பதாகும். எஸ், அதை கொண்டுதான் நம்ம யக்னம் வளர்க்கிறோம். சும்மாவே நம்ம யக்னம் வளர்த்துறோமா? கண்டிப்பா கிடையாது. there is a purpose. அதனுடைய பலன்களை அனுபவிக்கணுன்றதுக்கான பர்பஸ் இருக்கு இல்லையா? சோ அந்த நிலையில அது வந்து பகவானுக்கு வந்து பேரானந்தத்தை கொடுப்பது கிடையாது. ஏன்னா அவர் அனுமதி கொடுத்தாலும் தட் இஸ் நாட் த ரைட் ஆட்டிடியூட். இப்ப வந்து நான் எடுத்துக்கிறேன் என்என்டி பிரபுஜி வந்து இவ்வளவு பெரிய பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காரு இல்லையா? சோ அந்த பிளாட்ஃபார்மை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணி நல்ல விதத்துல சேவை பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனா நான் அதை விடுத்துட்டு சேவை நன்னா பண்றனோ இல்லையோ, என்என்டி பிரபுஜியோடைய விசிபிலிட்டியில குட் புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ல இருக்கணும். அதாவது அவர் பேசுறது புரியறதோ இல்லையா எனக்கு, இல்லையா? அவர் என்ன சொல்ல வராருன்னு கூட எனக்கு கேட்கக்கூடிய தன்மை கிடையாது. இதெல்லாம் என்னுடைய குவாலிட்டிஸ், அசியூம் பண்ணிக்கோ. அப்போ அவர் முன்னாடி நல்லா இருந்து இல்லையா பிரிட்டென்ஷன், ஸோ தட் அண்ட் ஆல் இஸ் ராங் இல்லையா? அவருக்கு நல்லாவே தெரிய வரும் நம்ம எந்த அளவுக்கு குவாலிஃபைடு, எந்த அளவுக்கு குவாலிஃபைடு இல்லை அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதனால நம்ம எதையுமே நல்லா தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம என்னைக்குமே எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. we are not eligible at all. அதனால அட்லீஸ்ட் இந்த பாதையில வந்து நமக்கு வந்து பக்தியை வந்து உத்தரவாதம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதனால அது வந்து மிக மிக முக்கியமானது. இன்டென்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இன்டென்ஷன் அப்படின்னா நோக்கம். ஓகே, நாம எந்த நோக்கத்திற்காக இந்த பக்தியை வந்து செயல்படுறோம்ன்றது முக்கியம். இப்போ இது வரைக்கும் விருந்தாவனத்துல எல்லாமே நான் சுத்தி வந்தாச்சு. ஸோ அங்க ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து நம்ம ஆச்சரியமான விஷயங்களாகவே இருக்கும் அந்த கதைகள் எல்லாம் நம்ம கேட்கும் பொழுது. ஸோ அந்த பக்தி பாவத்தை வளர்த்துட்டு அவங்களுக்கு சேவிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூடை நம்ம வளர்த்துக்கணும். ஓகே, அதுதான் நாம வெறும் பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் ஏதோ ஒண்ணு வச்சாலும் பகவான் வந்து ஏத்துக்கிறார், இதுவேன்ட்டு கிடையாது. ஓகே, ஸோ இதுவே திரைகுண்ய விஷயா வேதா இல்லையா? அங்க ஸ்லோகம் கூட இருக்கு. திரைகுண்ய விஷயா வேதா நித்ரைகுண்யோ பவார்ஜுனா நிஸ்தங்கோ. ஒரு நிமிஷம், செகண்ட் சாப்டர்ல தான் வரும் நினைக்கிறேன். Right. எத்தனை ஸ்லோகம் யாராவது சர்ச் பண்ணுங்களா? நான் ஏதோ தப்பா சர்ச் பண்றேன் ஸ்பெல்லிங். ட்ரை 6 delete பண்றதுக்கு பகவத்கீதா. ஃபைன், ஸ்லோகம் நம்பர் வரல. த்ரைகுண்யா விஷயா. எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. 45வது ஸ்லோகம் மாதாஜி. ஸ்லோகம் த்ரைகுண்ய விஷயா வேத நிஸ்திரைகுண்யோ பவர்ஜுன நித்வந்தோ நித்ய சத்வஸ்தோ நித்யோக சேமம் ஆத்மவான். கரெக்ட். த்ரைகுண்யோ விஷயா வேத நிஸ்திரைகுண்யோ பவர்ஜுனா நித்வந்தோ நித்ய சத்வஸ்தோ நிர்யோக சேம ஆத்மவான். Vedas deal mainly with the subject of 3 modes of material nature இல்லையா? அதாவது இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லாருமே இந்த 3 குணங்கள்ல ஒரு குணத்துல வந்து கண்டிப்பா இருப்போம் இல்லையா? சோ அந்த குணத்திற்கு ஏற்றவாறு இந்த வேதங்களை வந்து நாம உபயோகப்படுத்துறோம். become transcendental to these 3 modes, அதாவது you rise above the 3 modes ன்னு சொல்லிட்டு யாருக்கு சொல்றாரு? அர்ஜுனருக்கு சொல்றாரு. 3 குணங்களை நீ உழநின்று இருக்காது அர்ஜுனா, 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை வந்து அடையறதுக்கு வந்து நீ முயற்சி செய். ஸோ ஃப்ரீ ஃப்ரம் ஆல் டியூவாலிட்டிஸ், அதாவது இரட்டைத்தன்மையிலிருந்து நீ விடுபடு.
and from all anxieties, அதாவது எல்லா விதமான, அதாவது கலக்கம் குழப்பம் இதுல இருந்து தான் வெளிப்படணும். இது நமக்கு நன்மையா, நமக்கு வந்து பாதுகாப்பா அப்படிங்கிறது எல்லாமே யோசிக்காம நீ வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை நீ வந்து அடையணும் அப்படிங்கிறது தான் பகவான் சொல்றார். அப்போ தன்னுணர்வுல வந்து அந்த ஆத்மா வந்து நிலை கொள்ளும், அந்த நிலையை வந்து அடையணும். அதுதான் மெயின். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். ஓகே, ஸோ விஷயாவே வேத சடங்குகள் ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கே அடிப்படை கொண்டவை இல்லையா? இந்த பௌதிக கட்டுப்பாட்டினை தாண்டி சென்ற பெரியோர்கள் இது போன்ற வேத சடங்குகளில் அக்கறை கொள்வது கிடையாது. எஸ், எந்த இடத்துல ரிச்சுவல்ஸ்னா as long as உங்களுடைய ரியலைசேஷன் வர வரைக்கும் நீங்க அந்த ரிச்சுவல்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஆனா ஒன்ஸ் நீங்க வந்து ஒரு ஹையர் லெவலா வந்து அடைஞ்சிட்ட பிறகு எப்பொழுதுமே நாம ஜபங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இது அவசியமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் ஒரு காலகட்டம். ஒன்று, நாம உண்மையான ஞானத்தை புரியாத இடத்துல இருப்போம். அதனால என்ன பண்றோம், வேதங்களை உபயோகப்படுத்தி வேத சாஸ்திரங்கள் எல்லாமே நம்ம செய்யறோம். அந்த வேத சாஸ்திரங்கள் செய்வதற்கான நோக்கம் என்ன? நமக்கான பலன் கருதும் செயல்கள் இல்லையா? அதனால நம்ம அது கட்டுண்ட நிலையை தான் நமக்கு ஏற்படுத்தும். ஆனா அதே ஒரு நபர் வந்து இந்த செயல்கள் எல்லாமே சாதன பக்தி எல்லாமே செய்து பாவ பிரேமைக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னாக்கா, இந்த சடங்குகள் எல்லாமே வந்து அக்கறை கொள்வது கிடையாது. எக்ஸாம்பிள் கோபியர்கள் இல்லையா? அவங்க எந்த சடங்குகள் எல்லாமே பண்ணல. எப்போதுமே கிருஷ்ணனுடைய வியாபகங்கள்லயே அவர்கள் வந்து ஆழ்ந்திருந்தார்கள், அதிலே மூழ்கி இருந்தார்கள். அதற்கு பதிலாக அவர்கள் முழுமுதற் கடவுளுக்கு செய்யும் அன்பு பணியே தங்கள் உயர்ந்த கடமையாக உழைப்பு காட்டுவார்கள். எஸ், எனக்கு இது செய்யணும், இது செஞ்சாகணும் அப்படின்லாம் நினைக்கிறோம். அப்படிப்பட்ட இறை பணியே நிஸ்திரைகுண்ய என்று சொல்லப்படும். நிஸ்திரைகுண்ய, நிஸ் என்றால் நான் இல்லை இல்லையா? அது மாதிரி நிஸ்திரைகுண்ய என்று அழைக்கப்படும் இறைவனுக்கு செய்யும் பக்தி பணிக்கு உடல் இன்பம் உடைய பக்தி பௌதிக உணர்வுக்கும் எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. ஆன்மீகத்திற்கும் பௌதிகத்திற்கும் both are in different directions இல்லையா? வந்து தொடர்பு கிடையாது. ஏக சீத ஸ்வயம் ஜோதி நிர்குணோ அசௌ குணஸ்ரய சர்வகோ அனாவிருத சாக்ஷா நிராத்மனாத்மன் மத நிராத்மனா பரஹ. ஏக ஒன்று, சீத தூய, ஸ்வயம் ஆத்ம ஜியோதி ஒளி, நிர்குண பௌதீக தகுதிகள் இன்றி, அசௌ அந்த, குண ஆශ්‍රய நற்தகுதி அதாவது நல்ல தகுதிகள், உறைவிடம் பெற்றோர், அனாவிருத்த விஷயங்களில் மறைக்கப்படாதிருக்கின்ற, சாட்சி காட்சி, நிராத்மா மற்றொரு ஆத்மா இன்றி, ஆத்மனக உடல் மற்றும் மனதிற்கு, பரக உன்னதமான, தனிப்பட்ட ஆத்மாவானது தனிப்பட்ட ஒன்றாகவும் தூய்மையானதாகவும், அதாவது குவாலிட்டிஸ் பௌதிக மற்றதாகவும் சுயவழி கொண்டதாகவும் இருக்கிறது. இதெல்லாமே வந்து ஆன்மாவனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ். எவ்வாறு பகவான் வந்து அவருடைய பிரகாசம் அதெல்லாமே சுயமாக இருந்ததோ, இந்த ஆன்மாக்கள் எல்லாமே இறைவனுடைய பின்ன பகுதிகள் இல்லையா? அதுவும் வந்து சுய ஒளி கொண்டிருக்கும் மற்றும் பௌதிகமற்றதாக இருக்கும் இல்லையா? தூய்மையானவனாக இருப்பான் அப்படின்னா மனசளவிலையுமே வந்து தூய்மையை வந்து மேற்கொள்ளக்கூடிய தன்மை. மேலும் அதாவது ஆத்மாவானது தனிப்பட்ட ஒன்றாகும், அதாவது இண்டிவிஜுவல் என்டைட்டி. ஓகே, ஒவ்வொருத்தருமே நாம் ஒவ்வொருத்தருமே ஒரு ஆத்மா இல்லையா? அதுதான் அந்த இடத்துல சொல்லப்பட்டது. மேலும் அவரே நற்குணங்களில் உறைவிடமாகும். அதாவது ஆத்மா வந்து கட்டுண்ட நிலை கிடையாது. அதனுடைய உண்மையான நிலை வந்து ஜட இயற்கையா இருந்தாலும் அதனுடைய உண்மையான நிலை வந்து தூய்மையானது. இந்த அதாவது காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம் இல்லையா? இந்த 5 நிலைகளையுமே கடந்திருக்கும். ஆக்சுவலி 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு. சோ அப்படின்னா முழுசுமே தெய்வீகமானது ஆத்மா. அதுல எந்த ஆன்மீக ஆற்றலுமே அதோட கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மேலும் சுய ஒளி எங்கே வந்து தண்ணில் நிலை பெற்றிருக்கிறதோ அந்த ஆத்மா, அந்த இடத்துல அந்த ஆத்மா கண்டிப்பா வந்து இருக்கும். அதாவது குணங்களினுடைய உயரை விடும், அதாவது கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலைக்கான நிலையில இருக்கும் அந்த ஆத்மா.
அவரே நற்குணங்களில் உறைவிடமாகவும் எங்கும் நிறை பொருளாகவும் இருக்கிறார் இல்லையா. இந்த உடல்ல எடுத்துட்டீங்கன்னாக்கா அந்த ஆத்மா எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கு. அவருக்கு எந்தவித பொருட்களின் மேலேயுமே உரை, அதாவது அவருக்கு எந்தவித பொருள்களினால் ஆன மேல் உரையும் கிடையாது. அப்படின்னா அந்த மெட்டீரியலிஸ்டிக் கவர் எதுவுமே கிடையாது ஆன்மாக்கு. உண்மையிலே அது நாம இந்த பௌதீக உலகத்துக்கு வந்த பிறகு மனசு, புத்தி, அகங்காரம் எனக்கூடிய ஸ்தூலமான அந்த உடையும், அதுக்கு மேல இந்த ஆன்மா தங்கக்கூடிய இடமும் வந்து அதாவது இந்த ஹிருதயத்துல இருக்கு. அவ்வளவு தூய்மையா இருந்தாலும் அது மேல வந்து சூக்ஷ்ம உடல், அதுக்கப்புறம் இது வந்து இந்த ஸ்தூல உடல்ல வந்து தங்குது. இப்படி இந்த உடலை வந்து நம்ம மரத்துக்கு செய்தாலும், அதாவது அஜ்ஞானத்துல நம்ம எடுத்திருந்தாலும் ஸ்டில், அதாவது சத்வத்திற்கான அந்த மார்க்கம் வந்து கண்டிப்பா, அதாவது சுத்த சத்வத்துல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வந்து கவர் ஆயிடும். எதனால கவர் ஆகுது? சூக்ஷ்மம் மற்றும் ஸ்தூலத்தினால கவர் ஆகி மயங்கி இருக்குது எப்பவுமே. அந்த மயக்கத்தை தான் நம்ம வந்து தெளிவாக்கி கொள்ளணும் எப்பொழுதுமே. மேலும் அவருக்கு எந்தவித பொருட்களில் ஆன முறையும் கிடையாது, மெட்டீரியலிஸ்டிக் பாடியே கிடையாது, ஒன்லி ஸ்பிரிச்சுவல். எது? ஆன்மா. அவரே எல்லா விதமான செயல்களுக்கும் சாட்சியாக இருக்கின்றார். யாரு? அந்த பரமாத்மா. மேலும் பிற உயிர்களிடத்தும் அவர் தன்னையே தனிப்படுத்தி வேறுபடுத்தி வைத்திருக்கின்றார் இல்லையா. அதாவது தாமரை இலை மேல நீர்த்துளி எப்படி இருக்குமோ அது போலதான் பகவான் நமக்கு எப்பவுமே நம்ம கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாமே இருக்கும் இல்லையா. ஆனா இந்த உலகம் வந்து, அதாவது மிருத்தி லோகம் அப்படிங்கிறதையுமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட பண்புகளுக்கும் இறைவனுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. இவந்தோ அவர் இந்த அதாவது சாரி ஃப்ளோ இங்க போயிடுச்சு. அதாவது இந்த ஆன்மா வந்து மேல் உலகத்துல இருக்கக்கூடிய ஒன்று என்டிட்டி. ஆனா அங்கே இறைவனை மறக்கும் பொழுது நாம இந்த உலகத்திற்கு வருகிறோம். சோ பரமாத்மாவினுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன இருக்கோ அது எல்லாமே அதாவது ஆத்மாவுக்கும் உண்டு. ஆனா அளவுல மட்டுமே வந்து மிகச்சிறியது இல்லையா, கம்பேர் பண்ணவே முடியாது. ஸோ அப்படி பகவானுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த பேராகிராஃப்ல. ஈவன் ஜீவன்கள் கூட அந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் இல்லையா. நாம எல்லாம் சுத்த சத்துவத்திற்கு போவோம். ஏன்னா நம்ம வந்து 3 குணங்களோட ஐக்கியமா இருந்ததுனால வி ஆல்வேஸ் நமக்கு எல்லாமே வந்து மேக்சிமம் சுத்த சத்துவம். ஆனா இறைவனுக்கு வந்து நிர்குண் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கும். அப்படின்னா அவர் அந்த பௌதிகத்துல வந்து அவர் எதையுமே வந்து அவர் அடையாளப்படுத்தி கொள்ளவில்லை, செயல்படவில்லை. இருந்தாலும் அவர் செயல்களில் ஈடுபட்டு கொண்டுதான் இருந்தார். அப்படின்னா அவருடைய மனசு முழுசுமே பேரானந்தத்தை மட்டுமே கொண்டு இருந்தது, எதுவுமே கிடையாது. இஸ் ஆல்சோ ஏ மகாயோகி இல்லையா. எல்லா யோகங்களுடைய இறைவனும் அவர் தான் இல்லையா. சோ பிற உயிர்களிடத்தும் அவர் தன்னை தானே வேறுபடுத்தி வைத்திருக்கின்றார் இல்லையா. ஒவ்வொரு ஜீவனுடைய உணர்தலுக்கு ஏற்றவாறு பரமாத்மா வந்து அவர்களால வந்து அறிய முடியும். இஸ் யூனிக் இல்லையா. மேலும் உருவெடுத்து வந்த ஆத்மாக்களுக்கு என்றும் அவர் மேலாளராக விளங்குகிறார். சோ இந்த பிரபஞ்சத்துல யாரெல்லாம் வந்து வந்திருக்கிறோமோ அவங்களுக்கு எல்லாமே நன்மைகள் வந்து செய்வதற்காகத்தான் அவர் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கார். சோ இப்படி இந்த ஆத்மாக்கள், உருவெடுத்து வந்த ஆத்மாக்கள் எங்கிருந்து வருது? பகவானிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஆத்மாக்கள் என்றும் அவர் மேலானவராக இருக்கின்றார். இங்கே பரமாத்மாவுடைய நிலையை பற்றி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம ஆத்மாக்கும் உண்டு, அளவுல மட்டும்தான் வேறுபாடு. ஆனா ஒருத்தர் இதை வந்து ஃபாலோ பண்ணாம இருக்கும் பொழுது, பௌதிக நிலையிலிருந்து செயல்படும் பொழுது கண்டிப்பா நாம இந்த உன்னதமான குவாலிட்டிஸை நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. அதுக்குதான் நாம ஜபங்கள் எல்லாம் செய்யணும். இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் 2 முக்கியமான வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்பட்டிருந்தன. அவை அசம்சக்த, ஃபர்ஸ்ட் எழுத்து இல்லையா, அதாவது எந்தவித பற்றுதலுமின்றி. பற்றுதல் என்றால் பலன்கள் மேல் ஆசை கொள்ளாமல் இல்லையா, அதுதான் பற்றுதல், அற்ற நிலை. மற்றும் உதக என்பது எல்லாவற்றையுமே அறிந்தவராக என்பவையாகும். அதாவது எல்லாம் அறிந்தவராக. எல்லாம் அறிந்தவர் எதற்கு ஒருவன் தனது உண்மை நிலையினையும் அது போல முழுமுதற் கடவுளின் நிலையினையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது பொருளாகும். சோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கக்கூடியவரா இருந்தா கண்டிப்பா தான் யாரு, சம்பந்தம், இறைவனோட நமக்கு என்ன சம்பந்தம், அடுத்து வந்து அங்கே
அதாவது இந்த வைகுண்டம் செல்வதால் நாம் என்ன காரியங்கள் இங்க இருக்கும் பொழுது செயல்படுத்த வேண்டும் இல்லையா? அப்பதான் நமக்கு பக்குவம் அடையும். அதுதான் அபிதேய பாட் இல்லையா? நவவித பக்தி மற்றும் நவவித அந்த அதாவது நிலைகள் இல்லையா? நவவித பக்தி செய்வதால நம்ம மனம் உடலும் கொள்ளக்கூடிய நிலைகள், அதுக்கப்புறம் ஆஹ் அதை எவ்வாறு உபயோகப்படுத்தி நாம நன்னிலை இந்த ஆத்மாவை வந்து தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வு, இதெல்லாம் நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். மேலும் ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரர் அவர்கள் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். பகவான் விஷ்ணு தன்னை அல்லது பற்றி அல்லது பரமாத்மாவை பற்றியே இப்படி கூறுகிறார். சோ இறைவனுடைய குவாலிட்டிஸ் இல்லையா? பரமாத்மாவானது தன்னை எப்பொழுதும் உருகொண்ட ஆத்மா மற்றும் ஜட உலகின் தனித்தே வைத்திருக்கின்றது. எஸ், அது இந்த உலகங்களோட பரமாத்மா சம்பந்தம் கிடையாது. மேலும் அவர் பர என்று சொல்லப்படுகின்றார் இல்லையா? பர என்றால் நித்தியம். சோ அதாவது முழுமுறு கடவுள். ஏக என்றால் ஒருவர் ஆவார். பகவான் ஒருவரே. அதே சமயம் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் இந்த ஜட உலகில் பல்வேறு வடிவங்களை மேற்கொள்கின்றனர் இல்லையா? நிறைய டிஃபரன்ஸா இருக்கும், ஒருத்தர் மேல ஒருத்தர் கிடையாது. ஏன்னா கர்ம பந்தனங்கள் என்பது வேறு. அதனால ஒரு குறிப்பிட்ட விதமான புலன்கள், உடல், இதெல்லாமே நமக்கு கிடைக்கப்பெறும். மேலும் பகவான் அதே சமயம் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் இந்த ஜட உலகில் பல்வேறு வடிவங்களை கொண்டிருக்கின்றன. இங்கே தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், மரங்கள், பறவைகள், தேனீக்கள் மற்றும் பலவும் இருக்கின்றன. ஆகையினால் உயிர்கள் என்பது ஏக அல்ல என்பது அதாவது அநேகமாகும். அதாவது நித்யோ நித்யோனாம் சேத்தனானாம் சொல்லுவாங்க. உணர்வு, பகவானுக்கு உணர்வு உண்டு, அது போல அவருடைய பிள்ளைகளான நமக்கும் உணர்வு உண்டு. உணர்வு இருக்கிற வரைக்கும் தான் இந்த சுவாசம் இருக்குன்றத புரிஞ்சுக்கணும் இல்லையா? உணர்வு இல்லைன்னா அது டெட் பாடி. அடுத்து பரமாத்மாவோட நிலையும் ஹையர் ஆக்சுவல். ஓகே, சேம் குவாலிட்டிஸ், ஆனா பாவம் வேறு. மேலும் இங்கே ஆகையினால் உயிர்கள் என்பது ஏக அல்லது அநேகம் ஆகும். வேதங்களிலும் இது உறுதி செய்யப்பட்டது. நித்யோ நித்யோனாம் சேதனானாம் என்ற உயிர்கள் என்பவை பல வகையாக இருக்கின்றன. அவை இப்பௌதிக உலகில் சிக்குண்டிருப்பதினால் தூய்மையானவை அல்ல. எது வரைக்கும் நம்முடைய புலன்களை நம்ம பௌதிக பாணியில உபயோகப்படுத்துறோமோ அது வரைக்கும் நம்ம கண்டிப்பா ஆனந்தத்தை முழுமையா நம்மளால என்ஜாய் பண்ண முடியாது. ஆனந்தம் என்பது பேரானந்தம், சிற்ற ஆனந்தம் கிடையாது, ஞாபகம். மேலும் இப்பௌதிக உலகில் தூய்மையாகும். ஆனால் முழுமுதற் கடவுளும் பரமாத்மாவாக இருப்பவருமாக சுய ஒளி, அவர் சுய பிரகாசம் இல்லையா? அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜட இயற்கையின் குணங்களினால் மாசுண்டிருக்கும் உயிர்கள் சகுண என்று அழைக்கப்படுகிறது இல்லையா? நிர்குண, சகுண. சகுண என்றால் கட்டுண்ட நிலையில இருக்கிறது. நிர்குணன்னா அதுல இருந்து விடுதலை ஆகக்கூடிய இல்லை. ஆனா பகவானுக்கு மட்டும்தான் நிர்குணம், நமக்கு சுத்த சகுண நிலை. ஓகே. அதே சமயம் பரமாத்மாவான முழுமுதற் கடவுளோ ஜட இயற்கை குணங்களினால் பாதிக்கப்படாதவராக இருப்பதினால் அவர் நிர்குணர் ஆவார். பௌதிக தன்மையில் ஈட்டப்பட்டிருக்கும் உயிர்களே குணாஸ்ரிதாவாகவும் முழுமுதற் கடவுளானவரோ குணாஸ்ரயமாகவும் இருக்கிறார். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நினைக்கிறேன். சென்டென்ஸ் ஃபார்மேஷன். பௌதிக தன்மையில் ஈடுபட்டிருக்கும் உயிர்களே குணாஸ்ரித அப்படின்னா ஆஸ்ரிதம், ஆශ්‍රயா அப்படின்னாலே தஞ்சம் இல்லையா? யார் ஒருத்தர் இந்த 3 குணங்கள்ல தஞ்சம் அடைந்திருக்கிறார்களோ இல்லையா, இன்னும் அந்த அதாவது எந்த குணாதிசயத்துல நாம இருக்கணும்ன்றதுக்காக தஞ்சம் அடைஞ்சிருக்கிறோமோ அது கண்டிப்பா நம்மள கட்டுண நிலையை தான் ஏற்படுத்தும். ஆனா அதே ஒரு உயிர் வாழி தன்னுடைய தவ வாழ்க்கை இல்லையா இதெல்லாம் மேற்கொண்டு செல்லும் பொழுது அவர் இந்த சுத்த சத்துவ குணத்திற்கு அவர் மேல வரார். அவருக்கு எந்த விருப்பம் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இங்க இருக்கிற காலம் வரைக்கும் இங்க இருக்கிறத உபயோகப்படுத்தணும், அவ்வளவுதான். அது ஒண்ணுதான் அவருக்கு தெரியும். இங்க இந்த லைன்ல ஏதோ தவறு இருக்கு ஆக்சுவலி.
சுய பிரகாசம் எல்லாமே கரெக்ட். அதே சமயம் பரமாத்மாவான் முழுவதற்கு கடவுள் ஜட இயற்கை குணங்களால் பாதிக்கப்பட்டவராக இருப்பதால் படாதவராக இருப்பதால் அவர் நிர்குணர். அதுதான் ஆல்ரெடி நம்ம படிச்சோம். இஸ் அபோவ் தி த்ரீ மோட்ஸ். ஸோ மேலும் பௌதிக தன்மையில் ஈடுபட்டிருக்கும் உயிர்களே குணாசிரித்தவாகவும் இல்லையா, ஆர்ஷித்த, 2 விதமான ஆர்ஷித்த இருக்கு. நிர்குண, அடுத்து வந்து குணாசிரித்தவ அப்படின்னா 3 குணங்களோட சம்பந்தம் பெற்றிருப்பவர்கள் இந்த ஜீவன்கள். மேலும் முழுமுதற் கடவுளானவரே குணாசிரியவாகவும் இருக்கிறார். பந்தப்பட்ட ஆத்மாக்களின் பார்வை பௌதீக மாசினால் மறைக்கப்பட்டிருப்பதால் அதன் மறைக்கப்பட்டிருப்பதால் அவன் தனது செயலுக்கான காரணங்களோ அல்லது தனது கடந்த காலத்தை காண முடியாதவனாகவோ இருக்கின்றான். எஸ், நாம நேத்து பார்த்ததை இன்னைக்கு நாள் நம்மளால ரீகலெக்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு மறதியும் கூட உண்டு. அப்போ போன இதுல வந்து எப்படி இருந்திருப்போம் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. எந்த பிறப்புல இருக்கிறதே நம்மளால நினைவு கொள்ள முடியல. அதனால போன பிறவியில வந்து நாம ஒன்றும் சொல்ல முடியாது. மறைக்கப்பட்டிருக்கிறது. சோ அவன் தனது செயல்களுக்கான காரணங்களையோ அல்லது தனது கடந்த காலத்தையோ காண முடியாதவனாக இருக்கின்றான். எஸ், மறதி கொடுக்கலன்னா நமக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆயிடுவோம் நம்ம கண்டிப்பா, இல்லையா? எந்த ஜென்மத்துக்கு கடமை நாம் எங்க செய்யணும் இதெல்லாம் கண்டிப்பா வரும். ஸோ இட் இஸ் பெட்டர் டு ஃபர்கெட். எதை மறக்கணுமோ அதை மறக்கிறது நல்லதுதான். அதுதான் பாபா நமக்கு கொடுத்துருப்பார். அதே மாதிரி எது நினைவில் கொள்ளணுமோ அதை நம்ம கண்டிப்பா நினைவில் கொள்ளணும், இல்லையா? ஸோ அதெல்லாமே உணர்வதற்கான அந்த மார்க்கத்தை ஏற்படுத்திக்கணும் நம்ம. அதை விடுத்துட்டு மறக்க வேண்டிய விஷயங்களை மட்டுமே பேசி பேசி காலத்தை கழிச்சு நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களை வந்து நாம சுலபமாக மறந்து விடுகிறோம். அந்த மாதிரி மறந்ததுனாலதான் நம்ம இந்த உலகத்துக்கே வந்திருக்கிறோன்ற அந்த உணர்வு நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். மேலும் முழுமுதற் கடவுளோ அல்லது பௌதிக உடலினால் தன்னை மறைத்து கொள்ளாததினால் அவருக்கு எல்லாமே ஆன்மீகம்தான். பகவானுக்கு அவருடைய ரூபமும் அவருடைய ஆன்மீகமும் வந்து ஒன்று, அத்வைத நிலை. நமக்கு அப்படி கிடையாது, நமக்கு டியூவாலிட்டி, இல்லையா? சோ அழியக்கூடிய உடல், அழிவற்ற ஆத்மா, இரண்டும் வந்து இந்த உடல்ல வந்து ஐக்கியமா இருக்கு, இல்லையா? மேலும் இருவருமே அவரது உயிர் வாழியாகவும் பரமாத்மாவை முதற்கடவுள் ஆத்மாக்களே ஆவர். அதாவது உயிர்கள் எல்லாவித செயல்களையும் ஒரு சாட்சியாக இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார் பகவான். அதுதான் இந்த உடல் என்னும் மரத்துல 2 பறவைகள் வந்து நம்ம படிச்சிருக்கோம். 2 பறவைகள் இருக்கும். ஒண்ணு சாட்சி பறவை, அதுதான் பரமாத்மா. இந்த இன்னொரு பறவை தான் இந்த ஜீவாத்மா. அது இந்த மரத்துல இருக்கக்கூடிய பழங்களை வந்து சாப்பிட்டு இருக்கும். அப்படின்னா இந்த உடலை கொண்டு நாம என்ன பண்றோம்? நன்மைகள் செய்கின்றோம், தீமைகள் செய்கின்றோம். அதனால் ஏற்படக்கூடிய அதாவது ஆனந்தம் மற்றும் இழப்பு, அதனுடைய வருத்தம், இதெல்லாமே நம்ம பார்த்தோம், இல்லையா? அதெல்லாம் நம்ம ஏத்துக்கிட்டே வரோம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய பழம் எப்பவுமே வந்து இனிப்பா இருக்கணும்னு நம்ம நினைக்க முடியாது, இல்லையா? புளிப்பும் இருக்கலாம், துவர்ப்பும் இருக்கலாம், இல்லையா? இல்லைன்னா சாப்பிட முடியாத புழுவோட இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுதான் வாழ்க்கையில நமக்கு வெவ்வேறு விதமான செயல்கள் எல்லாமே நாம் ஈடுபட்டு இருக்கக்கூடிய செயல்களுடைய தன்மைகள், இல்லையா? அந்த செயல்களுடைய விளைவுகள் தான் நமக்கு நிறையவே வந்து இம்பாக்ட் ஆகும். குறிப்பாக உயிர்களிடம் இல்லாத அறுவகை வளங்களை முழுமுதற் கடவுளானவர் தன்னிடத்தை கொண்டிருக்கிறார், இல்லையா? பகவான் அனைத்து செல்வம், அனைத்து அழகு, இல்லையா? அனைத்து துறவரம், அனைத்து ஞானம், அனைத்து வலிமை, அனைத்து வேற என்ன விட்டுட்டேன் நான், செல்வம். ஓகே, இத்தனையுமே வந்து அவர்கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட ஏதோ ஒரு டிராப் கூட இருக்காது நம்ம கிட்ட. ஸோ அந்த மாதிரிதான் முழு அறிவு என்பது பொருள். ஜீவாத்மா அல்லது உயிர் தன்னுடைய நிலையினை முழுமுதற் கடவுளின் நிலையினையும் அறிந்து கொள்வதே ஆகும், இல்லையா? ஞானம், விஞ்ஞானம், இதை படிச்சிருக்கோம், இல்லையா? ஞானம் என்பது இந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, இந்த ஆன்மா எவ்வாறு இயங்குகிறது, இல்லையா? யாருடைய உதவியால் நாம் இயங்கி கொண்டிருக்கிறோம், இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் விஞ்ஞானம் என்பது நாம இறைவனோட எப்படி சம்பந்தப்படுத்தி கொள்ளணும், இல்லையா? அந்த சம்பந்தப்படுத்துறதுக்காக நாம் என்ன செயல்கள் எல்லாம் செய்யணும், அதனுடைய பலஸ்ருதி என்ன அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறது வந்து விஞ்ஞானம். ஓகே, தட் இஸ் டிஃபரெண்ட். இந்த உடல், இந்த ஜீவன், இப்ப இது இங்க பேசுனது எல்லாமே ஞானம் தான், இல்லையா? இந்த உடல், பௌதிக உடல்,
இந்த பௌதிக உடல்ல ஜீவன் வந்து உண்மையிலேயே அவன் விடுதலையான தன்மை கொண்டவன். ஆனா நாம் என்ன பண்றோம், அந்த ஜீவனை வந்து கட்டுண்ட நிலைக்கு வந்து எடுத்துட்டு போறோம். ஏன்னா இந்த உலகமே 3 குணங்களால் ஆளப்படுகிறது. இந்த ஜீவனும் வந்து 3 குணங்களுக்கு வந்து ஆட்கொள்ளப்படுகிறான். அதனால அவன் கட்டுண்ட நிலையை அவன் ஏற்க வேண்டிய கட்டாயத்திற்கு வருகிறான். ஆனால் எதன் அடிப்படையில்? அவன் முந்தைய ஜென்மத்தில் ஆற்றிய கர்மங்கள் அடிப்படையிலும், முந்தைய ஜென்மத்தில் அவன் மரணிக்கும் பொழுது கொண்ட உணர்வுகளாலும் ஒரு குறிப்பிட்ட விதமான உடலை அடைந்து அவன் வந்து அந்த அந்த பலன்களை அவன் அனுபவிக்கிறான். அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே அவன் எந்த குணாதிசயத்தோடு அவன் வந்து மேன்மையாக செயல்படுகிறானோ அதை கொண்டு அந்த செயல்கள் அந்த மாதிரியான நிலையை வந்து கொள்கிறது இல்லையா. தமஸ்ல இருக்கக்கூடிய செயல்கள் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் பந்தம் இல்லையா. ரஜஸ் அதை விட கொஞ்சம் கம்மி, சத்துவம் அதை விட இன்னும் கொஞ்சம் கம்மி, சுத்த சத்துவம் போகும்பொழுது நமக்கு பந்தமே கிடையாது. இப்படி வெவ்வேறு நிலைகள் எல்லாமே கொண்டிருக்கிறது. ஸோ இந்த உயிர்நிலை இல்லையா, முழு அறிவு என்பது என்னன்னா ஃபுல் நாலேஜ், ரியல் நாலேஜ்னு சொல்லலாம். அந்த உண்மையான ஞானம் என்பது ஜீவாத்மா அல்லது உயிர் தன்னுடைய நிலை, வாட் இஸ் இஸ் சிச்சுவேஷன் இல்லையா. ஜீவாத்மா உண்மையிலே அது விடுதலை தன்மை கொண்டது. ஆனா அதை நாம கட்டுண்ட நிலைக்கு மாற்றோம். முழுமுதற் கடவுளின் நிலையையும் இறைவனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அவர் எப்பவுமே நித்தியமா இருக்கக்கூடியவர். நித்தியோ நித்தியனாம் சேத்தன சேத்தனானாம் இல்லையா. இந்த இதுவுமே வந்து தெரிஞ்சுக்கிறது, அறிந்து கொள்வதுதான் அதுவே முழு அறிவாகும். ஃபுல் நாலேஜ். ஃபுல் நாலேஜ் வந்து இறைவனுக்கும் இந்த ஜீவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை தெரிஞ்சுட்டேன். ஓகே, நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஏன்னா உடல் ஒத்துழைக்கவில்லை எனக்கு. ஓகே, தவறா நினைச்சுக்காதீங்க. எல்லாருமே வந்து யாத்திரை இன்னைக்கு கொஞ்சம் நான் மத்தியானம் கூட தூங்கிடுவேன். எல்லாருமே வந்து 3 மணி நேரம் தான் தூங்கிருக்கும் ஒரு நாளும். நைட்டு படுக்க 10-11 ஆயிடும். மறுபடியும் வந்து 3 மணிக்கு 2:30 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் எழுந்துப்போம். அது மாதிரி ஹோல் டே நடந்து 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 நிறைய நடராஜா சர்வீஸ் தான். சாயங்காலம் இன்னைக்கு நான் லீலாமிரதம் எடுக்க கூட முடியாது. ஏன்னா அசதிதான் இருக்கும் எனக்கு. ரெஸ்ட் எடுங்க மாதாஜி, அடுத்த வாரம் பாத்துக்கலாம். காலையில கூட நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ராதிகா மாதாஜி எடுக்க சண்டே லீவு தானே? இல்ல நாளைக்கு எடுக்கிறேன். ஐ வில் கண்டினியூ. பாகவதம் வந்து நான் நல்லா எனக்கு தூங்கி எந்திரிச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு இதுல கூகுள்ல வந்து தமிழ்ல எல்லாமே வந்துருதே, அது கிடைக்குமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. தமிழ்ல நான் சர்ச் பண்ணேன், கிடைச்சிருக்கேன். என்னது? ஃபாதரோட அதுதான் அது நம்ம அன்னைக்கு அந்த 3 டாட் போன வாரம் தான் நான் கத்துட்டேன். இனிமே நான் ஐ வில் புட் தி ஸ்கிரீன், டோன்ட் வரி, ஐ கேம் டு நோ. இனிமே தமிழ்ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி. இல்ல ஃபுல்லா எப்படி சாப்பிட முடியாது மாதாஜி. எவ்வளவு சாப்பிட முடியும் அவ்வளவுதான் சாப்பிடும் மாதாஜி. கிடைச்சா டவுன்லோட் பண்ணிக்கலாமா? டவுன்லோட் எல்லாம் பண்ணவே முடியாது. அந்த சமயத்துக்கு நீங்க வந்து படிக்கலாம். இட் இஸ் நாட் டவுன்லோடபிள். எனக்கு கிடைக்கல, அதனாலதான் அங்க போகணும். புக் யாருமே கிடையாது. ஒரு நிமிஷம். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபிய வச்ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, राम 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 हरे हरे.